வகுப்பறைக்கு வெளியே காத்திருக்கிறது நமக்கான கல்வி. எழுதுபொருட்களுக்கு அப்பாற்பட்டு பழகுபொருளாக வேண்டும் கல்வி. கற்றுக்கொள்வது எல்லாம் கல்விதானே. காசு வாங்காமல் கற்றுத்தரும் இயற்கையின் மடியில் கொட்டி கிடக்கிறது நமக்கான கல்வி. உயிர்களை அணைத்து, பயிர்களை பிணைத்து, காலம் இணைத்து கனியும் இயற்கை அன்பின் வரம். ஆக்கம் மட்டுமே தெரிந்த இயற்கைதான் நமக்கு வாழும் நோக்கத்தை சொல்லாமல் செய்து காட்டுகிறது. காற்றும், நீரும், நெருப்பும், விண்ணும், மண்ணும் கற்றுத்தருவதை கற்றுக்கொள்வதுதானே கல்வி. அன்று பாறைகளில் எழுதினோம், மணலில் எழுதினோம், கரும்பலகையில் எழுதினோம். இன்று கணினியில் எழுதுகிறோம். இது காலம் தந்த கொடை. கணினியும் காலமும் இயற்கைக்கு எதிரியா என்ன? இயற்கையின் வளர்ச்சிதானே நமக்கு கணினியையும் காலத்தையும் பரிசாக தந்தது. பின் எப்படி பரிசை பெற்றுக்கொண்டு பரிகாசம் செய்ய முடிகிறது நம்மால்? கணினியை கை கொண்டு காலத்தை கற்றுக்கொள்வோம் இயற்கையை. ஏனெனில் வாழும் கல்வியை நமக்கு எப்பொழுதும் வாரி வழங்குவது இயற்கைதானே. வாழப் பழகாமல் வளர்ந்து என்ன பயன்? உயிர்களை படிக்காமல் வாழ்ந்து என்ன பயன்? இந்த உலகம்தானே நமக்கான வகுப்பறை. இந்த இயற்கைதானே நமக்கான ஆசிரியர். வாருங்கள், இயற்கையின் விரல் பிடித்து இனிய கல்வியை தொடங்குவோம்.